Assalamualaikum. Welcome to Elan Kitchen. இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு பீட்ரூட் சாதம் தான் செஞ்சுருக்கேன். இது பிரியாணி டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். இதோட லாங் வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கு சைடிஷாக நம்ம அவிச்ச முட்டை கொடுத்துருக்கேன். லாங் வீடியோவில் இந்த ரெசிபியை செக் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும் பீட்ரூட் சாதம், பிள்ளைங்க விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ இன்னையோட லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி இது தான். நெக்ஸ்ட் நம்ம ஸ்நாக்ஸ் பாக்ஸ் பார்த்துடலாம். ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு ஸ்நாக் சாட்டில் கொடுத்துருக்க நட்ஸ் தான். இன்றைக்கி முந்திரி மட்டும் வச்சு விட்டுருக்கேன், அவ்வளோதான். பாதாம் பப்பு சாப்பிட மாட்டாங்கிறதுனால நான் முந்திரி வச்சு விட்டுருக்கேன், அவ்வளோதான். ஸ்நாக்ஸ் பாக்ஸும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இன்றைக்கி தோசையும் எப்பயும் போல் சட்னியும் தான். ஸோ அதை நான் வீடியோவில் காட்டலை. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அண்ட் அஸ்ஸலாமு அலைக்கும்.